வெல்கம் டு ஈஸி இங்கிலீஷ். நம்ம குழந்தைகளுக்கு ஈஸியாக இங்கிலீஷ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஈஸி இங்கிலீஷ் சேனல். இந்த சேனலில் இங்கிலீஷ் ப்ராக்டிஸை 4 பார்ட்ஸாக டிவைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இன் பார்ட் 1 we are going to see how to read English using phonetics. In part 2 we are going to see how to write spelling without memorizing the spelling. Part 3 deals with the grammar for kids and part 4 deals with the spoken English. So, இந்த பார்ட் 1ல பார்த்தோம்னா மொத்தம் 15 வீடியோ செஷன்ஸ் இருக்குது. இந்த 15 வீடியோ செஷன்ஸையும் நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி ப்ளே பண்ணி காமிச்சாலே போதும். நம்ம குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக எந்த இங்கிலீஷ் புக்கு கொடுத்தாலும் ரீட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டெய்லி மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம இப்போ பார்ட் 1க்குள்ளே போகலாமா? b b b b b b k k k k k k d d d d d d e e e e e e f f f f g g g g g g I I I I I I ij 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 k k k k k k X X X X X I I I I I I Z Z Z Z Z Z. Friends, இந்த செஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாம நெக்ஸ்ட் செஷன்ல sounds of the vowels பார்க்க போறோம். It is an important session for reading, so don't miss it. Thank you.